சமீபத்தில் காஃப் சிரப் எடுத்துக்கிட்டதுனால மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு காரணம் அந்த காஃப் சிரப்பில் இருக்கக்கூடிய டைஎத்திலின் கிளைகால் அப்படிங்கிற ஒரு சால்வெண்ட்டு தான் காரணம். சால்வெண்ட் அப்படின்னா என்ன? சர்க்கரையை தண்ணியில் கரைக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணிக்கு பேர் தான் சால்வெண்ட். காஃப் சிரப்பில் இருக்கக்கூடிய மருந்து பொருட்களை கரைக்கிறதுக்கு ஒரு சால்வெண்ட் தேவை. பொதுவாகவே கிளிசரின், புரோப்பிலின், கிளைகால் அப்படிங்கிற தரமான சால்வெண்ட்டை தான் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த மேனுஃபேக்சரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, விலை மலிவான டைஎத்திலின் கிளைகால் அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்டை பயன்படுத்தியிருக்காரு. அதாவது இது மருந்து பொருட்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சால்வெண்ட்டு கிடையாது. கிளிசரனை போலவே இருக்கும். இது கலந்துருக்காங்களா அப்படிங்கிறத ப்ராப்பர் டெஸ்ட் மூலமாக தான் கண்டுபிடிக்க முடியும். எளிதாக நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணி இதை கண்டுபிடிக்க முடியாது. இந்த பொருள்னால தான் இந்த குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. ரொம்பவே வருந்தத்தக்க விஷயம் இது. பெற்றோர்கள் பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காஃப் சிரப் கடைகளில் வாங்கி கொடுக்காதீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இருமல் இருக்கா, கவலைப்படாதீங்க. பக்கத்தில் உள்ள டாக்டரை பார்த்து காஃப் சிரப் தேவைன்னா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. பதட்டப்பட வேண்டாம்.